Hi, hello everyone. Once again, welcome back to the YouTube channel AM Tech Tamil. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பிடிக்கலையா டிஸ்லைக் பண்ணி எதனால பிடிக்கல அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கனை எனேபிள் பண்ணி ஆல் அப்படிங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றுக்குன்னே நோட்டிபிகேஷன் அப்டேட்டா கிடைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இதை பத்தி பார்க்க போறோம்னா ஒரு வெறித்தனமான வேற லெவலான ஆப் தான் பார்க்க போறோமே. அதாவது வீடியோஸ் வால்பேப்பர்ஸ், ரிங்டோன்ஸ், நோட்டிபிகேஷன் சவுண்ட்ஸ் எல்லாமே ஒரே ஆப்ல இருக்கு. நீங்க அதுதான் வீடியோவை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, டவுன்லோட் பண்ணுங்க. இதுல உள்ள வந்து லாகிங், இத்தனை ஆப்ஷன் இருக்கு. லாகிங் பாத்தீங்கன்னா நீங்களும் லாகிங் பண்ணிட்டு உங்களுடைய ஜிமெயில் ஐடி, ஃபேஸ்புக் ஐடி ஏதாச்சும் வச்சு லாகிங் பண்ணிட்டு நீங்களும் இதுல சாங்ஸை போஸ்ட் பண்ணலாம். இதுல தமிழ் சாங்ஸ் ஏகப்பட்ட சாங்ஸ் இதுல இருக்கு. தமிழ் சாங், பாலிவுட் சாங், ஹிந்தி சாங்ஸ் நிறையவே இருக்கு. நீங்க தமிழ் சாங்ஸ் சர்ச் பண்ணிக்கலாம், நிறைய சாங்ஸ் வரும் தமிழ் சாங்ஸ்ல, ரிங்டோன்ஸ்ல. நான் உங்களுக்கு ரிங்டோன்ஸ்ல சில காமிக்கிறேன். இல்ல ஒரு கேட்டகரி செலக்ட் பண்ணிட்டு வந்தோம்னா, இப்ப நம்ம வந்து வெளியே வந்து ரிங்டோன்ஸ், வீடியோ வால்பேப்பர் அது மாதிரி நிறைய இருந்துச்சு. அதுக்குள்ள வந்தீங்கன்னா அதுல ஒரு கேட்டகரிஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா, இப்ப நான் நோட்டிபிகேஷன் கிளிக் பண்ணினால நோட்டிபிகேஷன் சவுண்ட்ஸ்ல என்னென்ன கேட்டகரிஸ் இருக்குன்னு நீங்க பாத்துக்கலாம் கிளிக் பண்ணி. பிரீமியம்னா பிரீமியம் அது யூசர். அந்த நோட்டிபிகேஷன் சவுண்டோட நேம் போட்டு பிளே பட்டன், அதுக்கப்புறம் ரைட் சைடுனா பிளே பட்டன் வரும். ஃபேவரட்ல நீங்க ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய நோட்டிபிகேஷன் சவுண்ட்ஸ், மெசேஜ் டியூன்ஸ் நிறையவே இருக்கு. அப்புறம் ரிங்டோன்ஸ், வால்பேப்பர் நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு இந்த வால்பேப்பர்ல. வால்பேப்பர் சரி, ரிங்டோன்ஸும் சரி, நோட்டிபிகேஷன் சவுண்ட்ஸும் சரி, எல்லாமே நிறைய கலெக்ஷன்ல இருக்கு. நீங்க இது எப்படி நீங்க செட் பண்றதுன்னா, நோட்டிபிகேஷன் சவுண்ட்ஸ், ரிங்டோன்ஸ் பிளஸ் ரெண்டுமே ஒண்ணுதான். பிளே பண்ணி பாத்தீங்கன்னா அந்த டியூனோட நேம் வாசிக்கல, அதை டபுள் டேப் பண்ணுங்க. அப்படியே ஒரு லெஃப்ட் ஸ்வைப் பண்ணீங்கன்னா டேப் பட்டன் ஒன்று வரும், அதை டபுள் டேப் பண்ணுங்க. மறுபடியும் ஒரு லெஃப்ட் ஸ்வைப் பண்ணீங்கன்னா செட் நோட்டிபிகேஷன், அது டபுள் டேப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில பர்மிஷன்ஸ் எல்லாம் கேட்பாங்க. அது நீங்க அலோவ் பண்ணீங்க. நீங்க அதை டேப் பண்ணா செட் ஆயிடும். ரிங்டோன் இருந்தாலும் எனக்கு வந்து அது நோட்டிபிகேஷன் காட்சி, இதே ரிங்டோன் அங்க ரிங்டோன் அப்படின்னு காட்டும். ஓகேவா? அதுவே நீங்க டபுள் டேப் பண்ணீங்க, அது ரிங்டோன் வந்து செட் ஆயிடும் அதுவே. இந்த மாதிரி தான் இதுல நீங்க வந்து ரிங்டோன்ஸ் பிளஸ் நோட்டிபிகேஷன், வால்பேப்பர் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இதுல நிறையவே இருக்கு. நீங்க யூஸ் பண்ணீங்க. அவ்வளவுதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.